கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆஃப்லைனில் நேரில் போய் உடனே வாங்க முடியாதனால ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டேன். அது என்னன்னு சொல்லி நீ காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் சால்ட்ரிங் கற்றுன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. அதனாலே ஒரு நல்ல குவாலிட்டியான சால்ட்ரிங் வாங்கியிருக்கேன். என்னன்னு சொல்லி கடைசியாக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மினி பிரெட் போர்டு தான், ரொம்ப காம்பாக்டாக இருக்கும், ஈஸியாக நம்ம டெஸ்டிங் பண்ணிக்க முடியும். அப்புறம் இந்த மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் வந்து ப்ரோக்ராம் இன்புட்காக வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு பவர் சப்ளை மாடியூல். இன்புட் எவ்வளோ இருந்தாலும் கான்ஸ்டன்ட் 3.3 வோல்ட் வந்து அவுட்புட் தரும். இது ஒரு RFID. ஆக்சுவலாக அப்ளிகேஷன் எங்கே யூஸ் பண்ணுவாங்க, டோல்கேட் எல்லாம் ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணுவோம், அந்த மாதிரி அப்ளிகேஷன். இதை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் வேணா சொல்லுங்க பண்ணிடலாம். அப்புறம் இது ஜாய்ஸ்டிக் மாடியூல், பிரிண்டட் சர்க்யூட் போர்டு நம்ம ப்ரோட்டோடைப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்டு கொடுத்த பழைய மானிட்டர் இருக்கு, அது லேப்டாப்போட கனெக்ட் பண்ணுறதுக்காக HDMI to VGA கன்வெர்ட்டர் வாங்கியிருக்கேன். ஸோ ஃபைனலி நான் வாங்கணும்னு சால்ட்ரிங் என் கிட்ட இதுதான். நான் இப்போ தான் ஸ்க்ராட்ச்லேருந்து சால்ட்ரிங் கற்றுக்க போகிறேன். என்கிட்ட ஒரு காம்பவுண்ட்ஸுமே இல்லை. அப்போ வந்து இந்த கிட்ட நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லா பொருளுமே இருக்காது, இதில் கொஞ்சம் பொருள் தான் இருக்கும். ஏன்னா இதில் இல்லாத பொருள் என்கிட்ட ஏற்கனவே இருக்குது. ஸோ அதனால் நான் ஆர்டர் பண்ணல. பர்சனலாக நான் யூஸ் பண்ண சால்ட்ரிங் என்கிட்ட வந்து பிகினராக உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு தேவைப்பட்ட லிங்க் வந்து பயோல தரேன், செக் பண்ணி பாருங்க. இந்த சால்ட்ரிங் வாங்கின மெயின் ரீசனே 60 வாட்டில் சின்ன காம்பவுண்ட்ஸ் ஈஸியாக சால்ட்ரிங் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் கூடிய வந்துடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரா சால்ட்ரிங் பண்ண சொன்னாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு நம்ம D-Trend பேஜை வந்துடும், ஃபாலோ பண்ணிக்கோங்க.